ஒரு குளத்தின் அருகே ஒரு ஆமை வாழ்ந்தது. ஒரு நாள் குளம் வறண்டு போக தொடங்கியது. ஆமை கவலைப்பட்டது. அப்போது ஆமையின் நண்பர்களான 2 பறவைகள் வந்தன. அவை ஒரு நல்ல திட்டம் செய்தன. ஒரு மரக்குச்சியை நடுவில் ஆமை கடித்து பிடிக்க பறவைகள் இருபுறமும் அந்த குச்சியை பிடித்தன. பறவைகள் ஆமையிடம் பயணத்தின் போது பேசாதே என்று சொல்லின. ஆமை அதற்கு ஒத்துக்கொண்டது. அவர்கள் பறந்தபோது மக்கள் இதை பார்த்து சிரித்தார்கள். ஆமை கோபமடைந்து பேசிவிட்டது. அதனால் ஆமை கீழே விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக மண்ணில் விழுந்ததால் அது உயிர் தப்பியது. ஆமை ஒரு நல்ல பாடம் கற்றது. நீதி, அவசியமான நேரத்தில் அமைதி மிக முக்கியம்.